எக்ஸாஸ்ட் சூஸ் பண்ணும்போது பைப் சைஸ் ஏன் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னா, நீங்கள் அதாவது அந்த பைப் சைஸ்னால உங்களுக்கு வண்டி பர்ஃபார்மன்ஸ் பெட்டராகவும் மோசமாகவும் ஆகும். அண்ட் அதே மாதிரி பிக் நெவர் மீன்ஸ் பெட்டர். என்ன இன்ஜின் இருக்குது அப்படின்றத பேஸ் பண்ணியும். ஸோ இப்போ ஒரு நேச்சுரலி ஆஸ்பிரேட்டட் இன்ஜின் இருக்குது அப்படின்னும் போது என்ன அப்படின்னா, நீங்கள் பைப் சைஸை சேமாக மெயின்டைன் பண்ணிக்கிறது பெட்டர். எதனால் அப்படின்னா, நீங்கள் டியூன் பண்ணும் போது உங்களுக்கு அடிஷ்னலாக வரப்போகிற எக்ஸாஸ்ட் கேஸ் அந்த அளவுக்கு ஜாஸ்தி இருக்க போகிறது கிடையாது ஒரு டர்போ வண்டியை கம்பேர் பண்ணும்போது. ஸோ அப்படின்னும் போது ஒரிஜினல் பைப் சைஸ்லேயே ஸ்டிக் ஆன் பண்ணிக்கிறது பெட்டர். அண்ட் இன்னொன்று இல்லை எனக்கு கொஞ்சம் பெட்டராக இருந்தால் பரவாயில்ல அப்படின்னா, நீங்கள் ஸ்டாக் மஃப்ளர் ரிமூவ் பண்ணாது எக்ஸாஸ்ட் போடும்போது நீங்கள் ஸ்டாக் மஃப்ளர் ரிமூவ் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு அளவுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் உங்களுக்கு ஃப்ரீ ஆயிடுது. ஸோ அந்த ரெஸ்ட்ரிக்ஷன் ஃப்ரீ ஆனதே மோர் தென் எனஃப் உங்களுக்கு அந்த எக்ஸ்ட்ரா ப்ரொடியூஸ் பண்ணுற எக்ஸாஸ்ட் கேஸை வெளியில் தள்ளுறதுக்கு. சேம் வேஸ் டர்போ வண்டிங்கள்லையும் நீங்கள் அந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ், அதாவது கேட்டலிட்டிக் கன்வெர்ட்டரோ இல்லை ஸ்னேட்டரோ மஃப்ளரோ இதை ரிமூவ் பண்ணும் போதே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எக்ஸாஸ்ட் ஃப்ரீ ஆயிரும். எக்ஸாஸ்ட் கேஸஸ் ஃப்ரீயாக இருக்கும்போது அந்த எக்ஸாஸ்ட் கேஸ் வெலாசிட்டி உங்களுக்கு மெயின்டைன் ஆகும். ப்ளஸ் அந்த எக்ஸ்ட்ராவாக ப்ரொடியூஸ் பண்ணுற எக்ஸாஸ்ட் கேஸை ஈஸியாக வெளியில் தள்ளிட முடியும். ஸோ பைப் சைஸை இன்க்ரீஸ் பண்ணியே ஆகணுன்ற அவசியம் கிடையாது. இன்க்ரீஸ் எப்போ வேணும் அப்படின்னா, நீங்கள் இன்ஜின் ப்ரொடியூஸ் பண்ணுற பவர்லேருந்து 100% இன்க்ரீஸ் போகிறீங்க அப்படின்னும் போது மட்டும் 0.5 இன்ச்சு ஜாஸ்தி போனால் போதும். ரொம்ப பெரிய அப்ளிகேஷன்ஸ், ரேசிங் அப்ளிகேஷன்ஸ், அந்த மாதிரி அப்ளிகேஷன்ஸ்க்கு நீங்கள் ஒரு 1 இன்ச் கூட எக்ஸ்ட்ரா போய்க்கலாம். அதர்வைஸ் உங்களுக்கு பைப் சைஸ் இன்க்ரீஸ் பண்ண வேண்டியதுக்கான அவசியமே கிடையாது. ஒன்று ஸ்டாக்ல ஸ்டிக் ஆன் பண்ணிக்கோங்க, இல்லை அப்படின்னா ஸ்டாக் சைஸ் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் 1.5 இன்ச் பைப் கிடைக்கிறதுலாம் கொஞ்சம் கஷ்டம். இல்லை ஆனால் நான் எக்ஸாஸ்ட் கண்டிப்பாக செஞ்சே ஆகணும் அப்படின்னும் போது இந்த 1.5 அப்படின்றது 2 இன்ச் போட்டுக்கலாம். அதுக்கு மேலே போகிறது நாட் ரெக்கமெண்டட். அட் த சேம் டைம் என்ன அப்படின்னா, அதுக்கேற்ற மாதிரியான மஃப்ளரும் யூஸ் பண்ணணும். எஸ்பெஷலி நேச்சுரலி ஆஸ்பிரேட்டட் கார்ஸில் ஸ்டாக் கேட்டலிட்டிக் கன்வெர்ட்டர் மெயின்டைன் பண்ணுறீங்க அப்படின்னா கேட்பேக்கோட பைப் சைஸை இன்க்ரீஸ் பண்ணலாம். இல்லை அப்படின்னா அந்த பைப் சைஸ் இன்க்ரீஸ் பண்ணுறது ரெக்கமெண்டட் கிடையாது.